எல்லோருக்கும் வாழ்க்கை இங்கே எண்ணம் போல வாய்க்காதம்மா வாய்க்காட்டி விட்டு தள்ளியே வாழணும் எல்லோருக்கும் வாழ்க்கை இங்கே எண்ணம் போல வாய்க்காதம்மா மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும் நான் பாடும் என்னோட வாழும் இல்லை உன்னோட நூலும் இல்லை பின்னோட வாழும் இல்லை காற்றோடு போகும் காற்றாடினா ஏன் ஊரு மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும் நான் பாடும் நேரம் நீ தூங்கும் நிலமும் தூங்கும் ஆகாய நிலமும் தூங்கும் நான் தூங்கும் உன்னோட நானும் இல்லை பின்னோட வாழும் இல்லை உன்னோட நானும் இல்லை பின்னோட வாழும் இல்லை காற்றோடு போகும் காற்றாடினா செய்யாத குற்றத்திற்காக என் மீது சிறையில் அடைத்து விட்டார்கள். இந்த சிறையில் எனக்கு விடுதலையே கிடையாதா? இப்ப ஒண்ணு கெட்டு போகல என்னை கட்டுப்பிடித்து முட்டை கொடுக்கணும்னு சொல்லுங்க. இப்ப இந்த பாதாளத்துல இருந்து வாங்க இளவரசி வாங்க. சொல்லுங்க. நான் இருக்குனா செத்துட்டேன்னு பாக்குறது வந்தீங்களா? என்னங்க இந்த நிலைமைக்கு வர காரணமே நீங்கதான். நீங்க ஒரு போய் அப்படி எல்லாம் சொல்லவே கூடாது பாண்டியா. பாண்டியா உங்க மீது நான் ஆசைப்பட்டுட்டேன். இப்ப கூட உனக்கு கெட்டு போகல என்னை கட்டுப்பிடிச்சு முட்டை கொடுக்கணும்னு சொல்லுங்க. இப்ப இந்த பாதாள சிறையில இருந்து நான் உங்களை மீட்கிறேன். நீங்க என்னதான் சொன்னாலும் சரி என்னால உங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னங்க எப்ப பார்த்தாலும் ஏழை பணக்கார் ஏழை பணக்கார் ஏழை பணக்கார் ஏழை பணக்கார் இதே புராண பாட்டு இருக்குது. வேற என்னென்ன நாட்டுல என்னென்ன நடக்குது அதை பத்தி சொன்னா நீங்க ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. என்ன நடக்குது சொல்லட்டுமா? சொல்லுங்க. விஜயவர்மன் மன்னர் பிறந்தது ஒரே ஒரு மகன் அந்நாட்டு இளவரசர் விஜய். அதே நாட்டை சேர்ந்து சலவை தொழிலாளி முருகன் உயிரோடு கிடையாது இறந்து விட்டார். அவருக்கு பிறந்தது ஒரே ஒரு மகள் விஜயா. விஜயாவுக்கும் விஜயனுக்கும் திருமணம். விஜயாவா? விஜயாவுக்கும் விஜயனுக்கு திருமணமா? முருகன் யார் தெரியுமா? யாருங்க? முருகன் என்னுடைய தந்தை. என்னுடைய தங்கை. என் தங்கைக்கு திருமணமா? ஆமாங்க. சரி என்ன ஏற்றுக்கொண்ட இந்த சிறையில் இருந்து விடுதலை உண்டா? என்னை கட்டுப்பிடிச்சு முத்தம் கொடுத்து சொல்லி போய் இந்த பாதாள சிறையில் இருக்கிறேன். உங்க தங்கை திருமணத்தை பார்க்க வேண்டும் அல்லவா? கண்டிப்பா. என் தங்கை திருமணத்தை பார்த்தீங்கன்னா உங்களை நான் மனசார சொல்லுங்க. கோடி மலை கொட்டி அழகல்லோ இவன். நான் எத்தனையோ நாட்டு இளவரசியை பார்த்திருக்கேன், ரசித்திருக்கேன்.